நாளை வாழ்ந்து வரவிட்டாரே அது இன்று நம்மை அதுக்கு பக்கம் பாவங்கள் பல செய்துவிட்ட இந்த பாவி யாருக்காக வாழ? பாவத்தின் சம்பளம் மரணம். யார் செய்த பாவத்திற்கும் மற்றவற்றிற்கும் எனக்கு தந்துவிடப் போகிறதோ உயிரை கொள்ளும் கொடிய விஷம் இந்த என் உயிரை விட்டு ஆண்டவா ஓடையெல்லாம் தண்ணி வந்து ஒன்ன மட்டும் செஞ்சு வச்சு ஓடையில வெள்ளம் உன்னை மட்டும் அடித்தது ராசாவே ஏ ராசாவே உங்கள் தம்பி வந்திருக்கிறேன் பாருங்கள். நான் உங்கள் தம்பி வந்திருக்கிறேன். உங்களுக்கு என்னதான் நடந்தது? வாழ்க்கையில் நடக்கக்கூடாதது எல்லாம் நடந்து விட்டதம்மா முத்தழகி. தம்பி ரங்கத்துறை அண்ணா, அந்த கலைராணி சொல்லும் வார்த்தைகளை நம்ப வேண்டாம் அண்ணா நீங்கள் என்று இருவரும் ஓடி வந்து என்னை சந்தித்து எச்சரித்த போது அதை கேட்க முடியாத பாவியாகிவிட்டு அம்மா தம்பி எப்படியெல்லாம் வாழ்ந்தவன் அம்மா எத்தார் ராஜதுரை. எனக்கு உறவு வேண்டாம், சொந்தம் பந்தங்கள் வேண்டாம் என்று கலராணி ஒருத்தி இருந்தால் போதும் என்று அவளை நம்பத்தை கிடக்கு
அவள் காட்டிய பிராச்சித்தம் என்ன தெரியுமா? என்ன? ஒரு நாள் ஓடி வந்து சென்றிடம் சாகசமாக பேசி இந்த நாட்டை தன் பெயருக்கு எழுதி வாங்கி கொண்டு இந்த நாட்டை விட்டு என்னை காலால் எட்டி உழைத்து விட்டாள். அவள் எட்டி உழைத்து விட்ட காரணத்தால் இனி எந்த பூமியில் அரக்கணி மணி நேரக்கூட கூடி வாழக்கூடாது. தம்பி புத்தழகியே, தன் உயிரை கொல்ல கொடிய விஷத்தை அம்மாடி கலங்காதே, கண்ணீரில் வருந்தாதே, உன்னோடு நான் இருப்பேன். மனக்கலங்காதே, மனக்கலங்காதே. வளரும் பிறையை வருந்தாதே, வளரும் அரும்பி மலராதே. உங்களை எப்படியெல்லாம் வளர்த்தவண்ணா, வளர்த்து விட்ட பாவி உங்கள் இருவரையும் வாழ வைத்து அழகு பார்க்கவில்லையே. உன்மீது இப்படி சுபத்தை நாட்டு விட்டு துரத்தி அடித்த பாவிக்கு அந்த இறைவன் எனக்கு சரியான தண்டனை கொடுத்து விட்டான். பாசத்தோடு வளர்த்தனா உனக்கு நான் தந்த பரிசு விபச்சாரி என்ற பட்டம். உனக்கு நாடோடி என்ற பட்டத்தை கட்டிய பாவிகளவா, இதையெல்லாம் நினைத்துத்தான் இந்த பூமியில் உயிர் வாழக்கூடாது என்று நான் கொடிய விஷத்தை குறித்து விட்டேன். உனக்கு அண்ணனாக மட்டும் இல்லவ தகப்பனாக இருந்து நல்லதொரு மணவாளரை பார்த்து மணமடித்து கணவன் வீட்டுக்கு போய்வா தங்கா என்று நடிப்பு பின் என்று கழகு பார்க்க வேண்டிய நாள் உன் மீது அவமான கரையை பேசி அவமானப்படுத்திவிட்ட பாவியை பார்த்து நீ அண்ணா என்று அழைப்பதை கேட்டு வெடித்து விடும் போல் சின்ன தங்கம் சென்ற செல்ல தங்கத்தை தங்கையே செல்லத்தங்கையே இன்னும் மருந்துது, செல்லத்தங்கையே செல்லத்தங்கையே இன்னும் கலங்குது.
நீயும் குழந்தையடி குமரனியும் குழந்தையடி மா குருத்துதானே அருந்தடி பிறந்த பார்த்தும் தவிக்குதடி உன்னை பார்த்த சின்னத்தங்கையே செல்லத்தங்கையே இன்னும் வருந்தது சின்னத்தங்கையே செல்லத்தங்கையே இன்னும் கலக்குது அண்ணா தம்பி, நான் வாழும் காலத்தில் நல்லவனாக வாழவில்லையடா. சீது, நமக்கு உடன் பிறந்த தங்கை முத்தழகி ஒன்றில் ஒப்படைக்கிறேனடா. இனி உறவு என்று சொல்லிக்கொள்ள நீ ஒருவன் மட்டும்தான்டா அவனுக்கு. பாசமான இந்த உன் அண்ணன் உங்களுக்கு தந்த பரிசு எதுவுமே இல்லையடா. இதுதான் பாசம் தந்த பரிசு என்றால் அதை மாற்ற யாரா? அம்மாடி, இது பாசம் தந்த பரிசு என்று நினைத்து உன்னை இப்படி பார்ப்பதற்கான ஓடி வந்தோமே எங்க இதுவரை விட்டு விட்டு எங்களை விட்டு திரும்பி விட்டாயா? முத்தைக்கு முத்தாகி சொத்துக்கு சொத்தாகி முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக அன்பாலே இணைந்திருந்தோம் நெஞ்சுக்குள் பின்னாக தாயாரும் படித்ததில்லை தந்தை முகம் பார்த்ததில்லை தாலாட்டி தாயாரை கண்டதில்லை தந்தை முக பார்த்ததில்லை வேறாக உணர்ந்திருந்தே இந்த நாள் வாழ்ந்ததில்லை முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிரிந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பம் மன்னா மன்னா ராஜாக்கள் மாளிகையில் மாறாத பந்தமடா நாடுகள் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா ரோஜாவின் இதழ்களைப் போல் மாறாத வாசமடா நூறாண்டு காலம் வாழும் மாறாத பாசமடா முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிரிந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக அன்பாலே நிறைந்திருந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக தங்க ஆண்டாண்டு தோறும் அழுதாலும் ஆண்டவர் வரப்போவதில்லை மாநிலத்தில் என்பார்கள். ஆகையால் அண்ணனை நல்லடக்கம் செய்துவிட்டு பிறகு செல்வோம். அப்படியே மன்னா
கூடாது. எப்படி பயிற்சித்து வேண்டும் புறப்படமா எப்போது அண்ணன் நம்மளை விட்டு போய்விட்டாரோ இனி நம்ம